சென்று வா மகனே, சென்று வா. இயற்கை தாயின் மடியில் நீண்டா துயில் கொள்ள சென்று விட்டாய் என்பது எமக்குத் தெரியும். சிறு வயதில் நீ பட்ட துன்பங்கள் ஏராளம் ஏராளம். கல்வி உனக்கு கைகூடவில்லை எனினும், கருப்பு நிறம் உனக்கு சொந்தம் எனினும், திரைத்துறை என்ற கடைகளில் நீச்சலடித்து நெடும்பயணம் செய்ய முயன்றபோது இவன் நிறம் கருப்பு, இவனுக்கு சிறந்த கல்வி இல்லை என்று ஒதுக்கப்பட்ட பொழுது இதற்கும் மனம் கலைந்திடாமல், உறுதி நிலை குலைந்திடாமல், வெற்றி என்ற இலக்கை நோக்கி வீறுநடை போற்ற மாமனிதன் நீ. அதனால்தான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அற்புதமான வாக்கியங்கள் உன் உணர்ச்சியில் பிறந்தவை. அது மட்டுமா, தன் மொழியால் அல்ல விழியாலும் எல்லா விதமான தமிழ் மக்களையும் தன்பால் ஈர்த்தவன் நீ. கருணை என்ற சொல்லுக்கு கலங்கரை விளக்கமாய் திகழ்ந்தவர் நீ. ஏழை எளியோருக்கு அள்ளி அள்ளி கொடுத்த பொன்மனம் கொண்ட புரட்சித் தலைவனுக்கு பின்னால் புரட்சி கலைஞன் என்று பெயரெடுத்தவன் நீ. ஒரு எளிய மனிதன் சிறந்த கல்வி பெறாத மனிதன் இத்தனை புகழ் பெற முடியுமா என்று சொன்னால் அதற்கு முதல் உதாரணமாய் இருப்பது நீங்கள் மட்டும்தான். ஒரு யதார்த்த அரசியல்வாதி நம் பிம்பத்தை படம் பிடித்து காட்டும் கண்ணாடியைப் போல தன் உள்ளத்தில் உள்ளதை அப்படியே தன் சொற்களில் படம் பிடித்து காட்டியவன் நீ. யதார்த்தங்களை மீறி இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் வாக்கியம் அமைய வேண்டும் என்ற நாடகப்பாணி இல்லாமல் இயற்கையாகவே எது தோன்றுகிறதோ அதை அப்படியே சொல்லுகிற அற்புதமான பவித்திரமான அரசியல்வாதியாய் நீ இருந்தாய். தமிழ் மீது பற்று, வீரம் மீது மிகுந்த கர்வம் கொண்டதனால்தான் தன் ஈன்றெடுத்த பிள்ளைக்கு விஜய பிரபாகரன் என்று பெயரிட்டாய். இனமொழி கடந்தவனே, ஏழை பணக்காரன் என்பதையெல்லாம் கடந்து உன் வாழ்க்கை முறைதனை நூல்கள் மூலமும் நண்பர்கள் மூலமும் அறிந்து கொள்ள பொழுது உன் அலுவலகத்தில் படப்பிடிப்பு முடிந்து வருகின்ற பொழுது அயர்ந்து தூங்குகின்ற காவலாளியை கூட எழுப்பக்கூடாது என்று சொன்ன இரக்கம் நிறைந்த செம்மார்ந்த சிந்தனையாளனே, நீ எங்களை விட்டு பிரிந்து விட்டாய் என்பதை இதயம் ஏற்க மறுக்கிறது. உன் உதவியாளர் கூட தாங்கள் உறங்குகிற கட்டிலில் உறங்குகின்ற பொழுது உறக்கம் கலைந்திடக்கூடாது என்று தரையில் படுத்திய தூங்கிய செம்மானை உன்னை போல் இன்னொரு நடிகன் தமிழ் துறையில் காண்பது அரிது. உன் நடிப்பால் அல்ல, உன் புகழால் அல்ல, உன் கருணை உள்ளத்தாலே கண்கள் கசிகின்றன. காலங்களே துணையானாலும் காவிய தலைவனே, தமிழ் நெஞ்சங்களில் குடிகொண்டிருப்பவனே, புரட்சி கலைஞன் விஜயகாந்த் அவர்களே, மறைவு நிச்சயமாய் நேசத்தை விரும்புகிற இதயத்தை, பாசத்தை விரும்புகிற இதயத்தை, இரக்க குணம் உள்ள இதயத்தை நிச்சயமாய் ஊடுருவி உணர்ச்சிகளை பெருக்கெடுக்க செய்து கண்களில் நீரை கசியச் என்பது நிச்சயமாய் செய்யும் என்பதில் எந்த அளவும் சந்தேகமில்லை. சென்று வா மகனே, சென்று வா. இயற்கை மனிதனில் நிரந்தரமாய் தூங்கிடு. மண்ணும் எண்ணும் இருக்கும் வரை மதுரை தந்த சொக்க தங்கமே, உன் புகழ் நீடித்து நிலைத்து நிற்கும் தமிழ் மண்ணில் சென்று வா மகனே, சென்று வா. செம்மார்ந்த எங்கள் கேப்டன் விஜயகாந்தே, சென்று வா. இயற்கையில் மடியில் நீடா துயில் கொண்டு நிம்மதியாய் உறக்கம் கொண்டு அங்காவது நீ நிம்மதியாய் இருந்திடு மகனே, சென்று வா.